ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு மதுரை பாரம்பரிய சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாஃப்டாக எப்படி அடை தோசை சுடலான்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு இப்போ நான் 1.25 உலக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் உலக்கில் அளந்தாலும் சரி, டம்ளரில் கூட அளந்துக்கலாம். எதில் அளக்குறீங்களோ அதுலேயே 1/2 கப் பாசிப்பருப்பு, 1/2 கப் கடலைப்பருப்பு, 1/2 கப் துவரம்பருப்பு. அந்த ஒரு உலக்கில் கரெக்டாக வரும், அதே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உளுந்தை தனியாக ஊற வைக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாகவும் நல்லா முருகலாகவும் வரும் தோசை. அதனால நீங்கள் உளுந்தை தனியாக ஊற வச்சுக்கோங்க. ஒரு கை உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தனித்தனியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இதே நல்லா 4 மணி நேரம் ஊறணும். நம்ம ஊறவும் மிக்ஸி ஜாரில் போட்டே அரைச்சிக்கலாம். நம்ம அடை தோசைக்கு கிரைண்டரில் அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. அரிசி தனியாக பருப்பு தனியாக அரைக்கணும். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு அரிசியை அரைச்சிக்கலாம். அரிசியை அரைக்கும் போது 2 மிளகா வத்தல், 4 பல் பூண்டு, 1 ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை சிறிது போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி குருணையாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நெய்ஸாக அரைச்சிடக்கூடாது அடை தோசைக்கு. இப்போ இதிலே நம்ம பருப்பை போட்டு அரைச்சிடலாம், ஊற வச்ச பருப்புகளை. இப்போ அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம பருப்புகள் சேர்த்துருக்கனால பெருங்காயத்தூள் போட்டோம்னா ரொம்ப உடலுக்கு நல்லது. அதனால் 1/2 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்கின தேங்காய்ச்சில், இதை நல்லா எண்ணெயில் வதக்கி நம்ம அதில் சேர்த்துக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை மாவில் கலந்துக்கலாம். சிலர் வதக்காமலே போடுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வதக்கி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அடை தோசை. நம்ம இதை அரைச்சோடனே சுட்டுக்கலாம். ஆனால் ஒரு 1/2 மணி நேரம் கழித்து நீங்கள் சுட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடை தோசையை ஊற்றலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா முருகலாக சுடுறதுக்கு வருதுன்னு. நம்ம உளுந்தை தனியாக ஊற வச்சு அரைச்சனால தான் இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு முறுமுறுன்னு வருது. அதே சமயத்தில் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் அடை தோசை. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ 1 சைடு நல்லா வெந்துடுச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக சாஃப்டாக நல்லா இருக்குன்னு.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தைங்க கூட அடை தோசை சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போ நம்ம அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.